நாம ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர் கால் பண்ணி டீஃப்ரீசர் ப்ராப்ளம்னு சொன்னாங்க. சைட்டுக்கு கிளம்பி வந்து செக் பண்ணி பார்த்தேங்க. செக் பண்ணி பார்த்தா கம்ப்ரஸர் ஐஆம்ஸ் எடுக்க ஆரம்பிச்சது. ஐஆம்ஸ் ஏன் எடுக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா எக்ஸாஸ்ட் ஃபேன் ஓடலங்க. எக்ஸாஸ்ட் ஃபேன் தான் கம்ப்ளைண்ட்னு சொன்னேன். புது எக்ஸாஸ்ட் ஃபேன் மாற்றுங்கன்னு சொன்னாங்க. புது எக்ஸாஸ்ட் ஃபேன் வாங்கி வந்து ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு மிஷின் ஆன் பண்ணி ஆம்ஸ் செக் பண்ணுங்க. ஆம்ப் செக் பண்ணால் ஒரு ஆம்ஸ் தான் எடுக்க ஆரம்பிச்சது. ஓகே பக்காவாக இருக்குன்னு சொல்லிட்டு மிஷின் உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா பக்காவாக ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி சர்வீஸ் ஏதாவது தேவைப்பட்டால் கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.